You will hear a student talking to her classmates about a quiz. I'm here to talk about the school quiz next month. We've decided to have it on the 24th of September. Last year, the questions were on geography, capital cities, and things like that. This year, they're on history, so you need to start reading about that. We'd like at least 12 teams, and if you want to take part, you need to decide who you want in your team. Each one must have 5 members. If you have only 4 people, I'm sorry, but you won't be able to join the quiz. This year, we're very lucky because we have an excellent prize paid for by the local shop, Levinson's. I know many of you buy your books there. The winners get a cup, like the one footballers get. If you'd like to enter, please give your names to our new teacher, Mr. Hartley. That's spelt Hartley. The quiz will start at 6:30, but you need to get to the school at 6:10, so you'll have enough time to get ready. Now listen again. I'm here to talk about the school quiz next month. We've decided to have it on the 24th of September. Last year, the questions were on geography, capital cities, and things like that. This year, they're on history, so you need to start reading about that. We'd like at least 12 teams, and if you want to take part, you need to decide who you want in your team. Each one must have 5 members. If you have only 4 people, I'm sorry, but you won't be able to join the quiz. This year, we're very lucky because we have an excellent prize paid for by the local shop, Levinson's. I know many of you buy your books there. The winners get a cup, like the one footballers get. If you'd like to enter, please give your names to our new teacher, Mr. Hartley. That's spelt Hartley. The quiz will start at 6:30, but you need to get to the school at 6:10, so you'll have enough time to get ready. இன்னொரு முறை வேணுமா? யாருக்காவது இன்னொரு முறை வேணுமா? எஸ் சார், ஒன் செகண்ட் கேட்கலாம் சார். ஓகே. Write one word or a number or a date or a time. Look at questions 6 to 10 now. You have 10 seconds. You will hear a student talking to her classmates about a quiz. I'm here to talk about the school quiz next month. We've decided to have it on the 24th of September. Last year, the questions were on geography, capital cities, and things like that. This year, they're on history, so you need to start reading about that. We'd like at least 12 teams. And if you want to take part,
You need to decide who you want in your team. Each one must have 5 members. If you have only 4 people, I'm sorry, but you won't be able to join the quiz. This year, we're very lucky because we have an excellent prize paid for by the local shop Levinson's. I know many of you buy your books there. The winners get a cup, like the one footballers get. If you'd like to enter, please give your names to our new teacher, Mr. Hartley. That's spelt Hartley. The quiz will start at 6:30, but you need to get to the school at 6:10, so you'll have enough time to get ready. All right. Answer padla. இன்னொரு வாட்டி வேணாலும் போடலாம், ஆனால் உங்களுக்கு எந்த அளவு இப்போ 3 வாட்டி கேட்டிருக்கீங்க, இது போதும்னா ஓகே, இல்லைன்னா இன்னொரு வாட்டி பண்ணிக்கணும். ஆன்சர் சாட்ஸில் போட்டலாம் நீங்கள். லோகேஷ் உங்களுக்கு இது வருது. உங்க ஸ்கோர் அனுப்பிட்டேன். லோகேஷ் அந்த இடம் தான் பார்க்கணும் கரெக்டா. ஸ்டூடெண்ட்ஸ் இந்த அட்டெம்ப்ட் பண்ணீங்க இல்லையா, அதுதான் மெயின். பண்ணிட்டு அந்த வேர்ட்ஸ் வந்து பாருங்க, லாஸ்ட் இயர் ஜியாகிரஃபின்னு, அவங்க இந்த வருஷம் என்னன்னு கேட்குறாங்க. ஓ 5 மினிட்ஸ் தான் இருக்கு, நீங்கள் அனுப்புங்க, சொல்லிட்டு நம்ம நாளைக்கு என்ன பண்ணுறதுங்கிறது மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் பண்ணி அனுப்பிவிடுங்க. இன்னும் சாட் வரலையே, மொத்தமே 5 வருது தானே. ஓகே ஆல் ரைட். பெரிய இதெல்லாம் பண்ணணும், ஒரே வார்த்தை தான் போடணும், இவ்வளவு எழுதணும் இல்லையே. ஆல் ரைட்.
எங்க கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு. விளக்கம் கொடுத்துடலாமா? 3 மினிட்ஸ் டு கோ. இன்னும் 2 3 வாட்டி கேட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருந்துருக்கும். ஆல் ரைட், சுமதி அனுப்பிடுறீங்களா? இன்னும் அனுப்பல சார். நான் எனக்கு இந்த இது சேட் பண்ண தெரியல சார். அது கொஸ்டின் ஓகே, டோன்ட் டோன்ட் வரி, நீங்களே எனக்கு ஆன்சர் சொல்லிடுங்க. இது பண்ணணும் பரவாயில்ல. கொஸ்டின் சப்போர்ட் சுமதி, 6 நம்பர் 6 என்ன? ஹிஸ்ட்ரியில இருந்து கொஸ்டின் கேட்பேன் ரொம்ப ஹிஸ்ட்ரியில சார். இருந்து அவ்வளவுதான், நம்ம லாஸ்ட் இயர் பத்தி இல்லை, இந்த வருஷம் தான் ஹிஸ்ட்ரி மட்டும்தான். வெரி குட். நம்பர் ஆஃப் பீப்புள் இன் நம்பர் ஹிஸ்ட்ரி ஆஃப் ஈச் வந்து 5 மெம்பர்ஸ் இருக்கணும் சார். என்ன? 5 டீம், நம்ம மொத்த 12 டீம், ஒரு டீம் ஆமா 5 பேர், வெறும் 5 போட்ட போதும். இங்க 5. ஓகே சார். பிரைஸ் சுமதி, பிரைஸ் சொல்றாங்க சார். அது புக்ஸ் ஏதோ ஒன்று அதெல்லாம் கார்டு போன வாட்டி கொடுத்து நம்ம புக் வாங்குறோம் அதெல்லாம். இப்ப அது பிரைஸ் என்னன்னா ஒரே ஒரு அது அது என்ன பிரைஸ் சொல்றாங்க சரியா? அந்த வேர்ட்ஸ் கிளியர் ஆகல. CUP கப், கப் கப். தான். ஓகே ஓகே நீங்க கப் சார். எல்லாருமே தப்பு பண்ணிருக்கீங்க. கப். கிவ் நேம்ஸ் டு மிஸ்டர், அது ஸ்பெல் பண்ணுங்க. ஹார்ட்லி ஹார்ட்லி HERTLEY HAR, ஹார்ட்லி, HAR HAR, TLEY. டைம் டு அரைவ், இது எல்லாருமே தப்பு பண்ணிட்டாங்க, யாருமே கரெக்டா போடுறது. 10 past 6 கொடுத்துருந்தாங்க சார். அப்படின்னா PM போட்டிருக்காங்க, அதை கன்வெர்ட் பண்ணி போட முடியல. PM போட ஆ எப்படி போடுவீங்க, சார் எப்படி போடுவீங்க? PM கன்வெர்ட் பண்ண, PM போட்டிருக்காங்க அவங்க, 10 past 6ங்கிறாங்க. 10 past 6 அப்ப ஓகே. PM போடுறப்ப எப்படி போடுவீங்க? சிக்ஸ் 550 வருங்க சார். இல்ல, 10 past 6, 6:10 வரும். 6:10 வரும். யாரும் அதை போடல, எல்லாருமே குழப்பிட்டோம். 6:10 வரும். 6:10 6:10 சார். சார், பாத்தீங்க, இது 6:10, இது ஹார்ட்லி, HARTLU ஹார்ட்லி. பிரைஸ் வந்து கப்பு. நம்பர் ஆஃப் பீப்புள் வந்து 5. கொஸ்டின்ஸ் அபவுட் ஹிஸ்டரி, ஹிஸ்டரி நம்பர் 5, கப், ஹார்ட்லி, HARTLUY. 6:10 PM, 6:10 PM. இதுதான் வந்து ஆல் ரைட். இப்ப பாருங்க, குயிக்கா குயிக்கா நீங்க பார்க்கணும்னா எனக்கு வந்து என்ன வேணுங்கிறத சொல்லிடுறேன். பிடிச்சி வைக்கலாம், மணி 9 ஆக போகுது. இந்த இது இருக்கு இல்லையா, இந்த இது அப்படியே எடுத்துங்க. லுக் அட் திஸ். RTLEY இந்த கொஸ்டின் 16, இந்த லிங்க் மட்டும் நான் அனுப்புறேன். 16 இருந்து 20 வரையிலும் நீங்க ரொம்ப சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணணும். இந்த இருக்கு இல்லையா, 16 இருந்து 20 வரையும் இந்த லிங்க் அனுப்பிடுறேன். இந்த லிங்க்ல இங்க வந்து டிரான்ஸ்கிரிப்ட் இருக்கும். இந்த டிரான்ஸ்கிரிப்ட், ஷோ டிரான்ஸ்கிரிப்ட் அழுத்தினீங்கன்னா இங்க வந்துடும், அதை பார்த்தா தெரியும். நீங்க ஆன் பண்ணீங்கன்னா இப்ப பாருங்க. 60. You will hear a boy talking to a girl about his plans for the weekend. Who is the boy meeting? I'm meeting Daddy this weekend. You met him once when my uncle had that big party, remember? Well, I remember the party. We went with your brother, but I can't remember meeting anyone called Danny. I'm sure you did. He's my uncle's son. Oh, why didn't you just say he's your cousin? I remember him now. We talked about football. இப்ப புரியுதுங்களா, வருது தெரியுதா, பார்க்க முடிஞ்சதா? இதை மட்டும் ட்ராக் பண்ணி எழுதி, இந்த 5 கொஸ்டனுக்கு மட்டும் இந்த கான்வர்சேஷனை ஸ்கிரிப்ட் எழுதி எனக்கு பேசி அனுப்பிட்டா போதும். ஹாஃப் அன் அவருக்கு மேல ஆகாது. ஒரு கொஸ்டனுக்கு மேக்சிமம் போட்டாலே 5 6 நிமிஷம் தான், அதுக்கு மேல வராது. எழுதி அனுப்புங்க. இதை பார்த்த மாதிரி ஆச்சு. இது நிறைய டோர்ஸை ஓப்பன் பண்ணணும், நமக்கு நிறைய கதவுகள் திறக்கப்படும். இதை நீங்க 16 to 20 நான் அப்படியே அந்த லிங்க் இப்பயே அனுப்பிடுறேன். இதை அனுப்பி அந்த டிரான்ஸ்கிரிப்ட் ஆன் பண்ணி நீங்க பாத்துட்டீங்கன்னா இந்த 5 கொஸ்டின் உள்ளது மட்டும் நீங்க ரீட் பண்ணுவீங்க, ரைட் பண்ணுவீங்க.
இப்ப லிசன் பண்ணுவீங்க அவங்க பேசுறப்ப, நீங்க பேசி அனுப்பி எல்லாமே வந்துருச்சா? எல்எஸ்ஆர்டபிள்யூ, இந்த எல்எஸ்ஆர்டபிள்யூ வர்றப்பதான் உங்களுக்கு அவ்வளவு பக்காவா ஈஸியா இருக்கும், ரொம்ப ஈஸியா வந்துடும். இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க, நிறைய பேருக்கு கிளிக் ஆனது இந்த எக்ஸசைஸ்ல தான். கார்த்திக் சார், நான் சொன்னது புரியுதுங்களா? இந்த 14 மட்டும் எடுத்து அந்த ஸ்கிரிப்டை தனியா எழுதி அதை படிச்சு காட்டணும். அப்ப என்ன பண்ணுவீங்க, ரீட் பண்ணுவீங்க, ரைட் பண்ணுவீங்க, லிசன் பண்ணுவீங்க, லிசன் பண்ணி எழுதுவீங்க, அதுக்கப்புறம் படிச்சு காட்டுவீங்க, நீங்களே பேசுவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. காரை தனியா ஓட்டிட்டு போற மாதிரி தான், அப்படி ஓட்டிட்டு போயிடலாம். ஓகே, நான் இப்போ அனுப்பி விடுறேன். தேங்க்யூ ஆல் ஆஃப் யூ, தேங்க்யூ வெரி மச். ஒன்லி 16 20 வரைக்கும் பண்ண போதும். நான் இந்த ஸ்கிரிப்டை அப்படியே இந்த லிங்க் அனுப்பேன், அது போதும். அவரில் பண்ணுங்க. ஓகே, தேங்க்யூ, தேங்க்யூ வெரி மச், தேங்க்யூ தேங்க்யூ, சார். தேங்க்யூ வெரி மச்.